เขาได้ไปพิธีชาวนาเราเรื่อยเนตียานาธิบดีนายกราชเนี่ยผู้ได้สัมพันธ์มาเนี่ยโอทีวีปุ๊บพิเรนนัยเล่เพศกัตเมกีนันรีเทริวิกันเรียนปุ๊บทุกมุตมาเหยานาธิบดีนายกราชเนี่ยผู้ได้เล่อดีตการงกลัยภาระเวลาคีผู้ได้โอดีพอยุลเลนเดอินาพิเรชเนกีโอร์ทีร์เวกานาเวนดูมันเรอดีตปัจจัยลาวาร์อุเรียตีรันดาลุมพลิสอดีการ์มัตต์อดีการ์ปาราวลักกลโอเตียตีคุลเลอดีการ์ปาราวลักกลเอ็นบดัยเอ็งกลีนัลเอลล่าลาวุมเอตุคอลล์มูดียาดีเอ็นบดัยคูริวิตตีเอ็นนูเรียอุเรียตุรังกลามันรินเนกันเรียนอีลังเกย์นัลบัตเตอินดาวดีสุดันดีระดินัมอินดาวารัมคอนดาร์ปัตติริกันระดีอีลังเกย์กีสุดันดีระมาดินดาโดเอ็นนโมธรรมมักกะลิกานะชุดันดิรัมอินทร์เวรัยกระไรค่ามลีริกินโรมโอริชอตตูอิรัตตมังชินดามลชุดันดิรัมอะไรนั่นเดือยินเดนาดชุดันดิรัมพรมโบดูอิลังเกย์อินพอร์ลาดารัมญี่ปุ่นอินพอร์ลาดาระติดเกย์นิกราเกย์อิรันดาเกย์คูรับปัดกินระเดออานาลพอร์ลาดาระรีดีเลญี่ปุ่นเองเกย์ริกินระเดออิลังเกย์อินทร์เองเกย์ริกินระเดินไปได้นางเกลคูริตันเทียบันดีมิลเลย์อินเดียไปปรุตมาติเล่อาหิมชัยรีดียาค่ะอาอิดารีดียาค่ะโพราดิชุดันเดรมารินทบดูปากีสถานบังกลาเทศอันนี้ทุ่มีอุนราเฮียรันเดดปากีสถานอินเดียวิลเลรันเดฟิรินดาลุมอินเดียวิลเลรักกัมมุสลิมกัลปากีสถานอิลวาลุมมุสลิมกัลเอวิดะอาทิกมาเกวาลกินรากัลวาลเวดมาติรมัลลามัลอวรกัลังเกปาดกับปากบุ๋มสุดันติระมาขบุ๋มเอ็นบาลมาขบุ๋มกูดะวันดูคนดีรักกันรักกันอังกีเอลลามมุสลิมกัลวาลมพิรเดชังกัลิเล่อินดุกโคลกัลโวอินดุกกัลวาลมพิรเดชังกัลิเล่มุสลิมผัลลีวาจิลกัลโวอาดาตตาเกะวาลัดการมาเกะอเมกเก็บปัดกันระดิลเลยอิลังเกย์สุดันติระมาดินเดดมุดร์คนดูทามลมักกัลทามลเพศุมมักกัลอาจจะโยนกับปัตติคนเดียวกันราษฎรยังไงชุดันเดียร์มาได้เนี่ยนับปีอัตติลีรินดีมุปปะด้านดกลทามลมักกลอาหิมชัยรีดีอาคบุมมุปปะด้านดกลก็เมลากะอาอิดารีดีอาคบุมผัวราดิคนเดียวกันไปกันราษฎรนับปีอัตติเล่ยังไงชุดันเดียร์มาได้เดินได้ลุนับปีอุ้มบดามันดียังไงอินมุดลาบดีพิรดมราษฎรยินเดียดีเอเซนนาเอกาวร์กลกลัดมาหานัตติขบลีกรรมใช้วัตรค่าเกะฮังกุลละทามลมักกะเลยทามลเบสุมักกะเลยศิรบาลเมียนรักวัตรค่าเนเวเลติดตัตย์ขัลโลยาคุรีเอตมูลม์ตอดังกิบิตาอายรัตติตอลลายรัตติอิรุบติโอรามันเดกลัดมาหานัตติเลยบรมใช้วัตรชะมาอินดีบิดม์สิงห์ลมักกะลวันดวารลาร์กะลีริกกัมบูดูหินรีอิรุบตินานกิบิดมาค่ะวรกะลอุยันดีริกินดาร์กะลินรัลขัลโลยาตอดักกัมเซริเวเลขันดลายวารัยนั่นเองเป็นเจ้าคุณยศทั้งหลายมาตรามัลเล่อัมบาร์ไอเร่อัมบาร์ไอท่านิตกุฎียาคบุมเทิดดัลตกุฎียาคบุมเชิร์วัลเล่ย์เล่ผู้ดีโอรูเทิดดัลตกุฎียาเยมูรุวาคีคินเดียร์วัตินาลีบีดัมชิงกลามักกะเลยอังกินิงกลคุณยศทีร์คินดีร์กลอายรัติตอลลายรัติอายมัติอารามันเดชิงกลามัตต์มชัตเตตัยอิลังเกย์เล่คนดูวันดีร์กลสิริเอกคนดูวันดีร์กลอันดีลีรันดีอินทร์วารัยเอตนิโยอินักขลวรังกลตอดัชชียาขนาดเบ็ดติริกันรดิอายุบัติเอตติเลอินักขลวรัมปีลบัติเอตติเลอินักขลวรัมอินบัติมูนดเลอินักขลวรัมมาตรมัลลามัลอินบัติมูนดามันเดนาดเบ็ดเจอินักขลวรัมมูลมาเกตติลีรันดีโคลมบิลีรันดีบาร์ดักลักติกีปาดัยวัลียาขคูดัตตัมลร์กลเซลลัมุดียามัลขัดลวัลียาขานิพย์วารลาร์กลอิริกันรนะอาดูมาตรมัลลามัลเวลิกาได้เวนเชอร์เกลีอายุบัติมูนรูทามลขายดีกลคดูระมาเกะคุลลปัตตาร์กลทามลีลาบุตรเลยยักกัมเอ็นนอดายยักกัตินอาดาบดีอายุดาปูราตเตตัยมุดลมุดลาเกะทอดักกี้ยักกัตินอารัมบะขัตตาเกลตังกัตุเรย์ขุตติมันีบุญระวรกลมิขับุมคดูระมานมุระเกลีคุลลปัตตาร์กลโกรุขุตติมันีเยาวรกลนีดีมันรัติเลยอุเรยาจัมบูดูเอ็นักทุกตันเดนหุรกินดีร์กลอันเดทุกตันเดนนุเรเวชปัตตาลนั่นโกรุขุตติมันียาเกระเพนอาณาล
ஆயிரம் ஆயிரம் குட்டி மணிகள் இந்த நாட்டிலே வடக்கு கிழக்கிலே உருவாகுவார்கள். அவர்கள் மூலமாக தமிழீழம் மலரும். அந்த மலரும் தமிழீழத்தை என்னுடைய கண்களால் நான் பார்க்க வேண்டும். ஆகவே என்னுடைய கண்களை ஒரு பார்வையற்ற தமிழனுக்கு வழங்க வேண்டும் என்று கூறியதற்காக அவரை கொன்றது மாத்திரமல்லாமல் அவருடைய கண்களை தோண்டி சப்பாத்து கால்களுக்குள் போட்டு மிதித்த வரலாறுகள் கூட இருக்கின்றது. 83 இனக்கலவரத்தை தொடர்ந்து ஆயுத போராட்டம் வீர் கொண்டு எழுந்ததை நீங்கள் அறிவீர்கள். வடக்கு கிழக்கிலிருந்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஆயுத போராட்டத்திலே இழைந்தார்கள். ஆயுத போராட்டத்தில் இணைந்தது மாத்திரமல்லாமல் மிகவும் உக்கிரமாக இந்த நாட்டிலே போர் புரிந்த வரலாறுகள் எல்லாம் இருக்கின்றது. 87 ஆண்டு ஆடி மாதம் 29 திகதி இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஏற்பட்டது. இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஏற்படாது விட்டிருந்தால் இன்றும் தமிழர்கள் கூறுகின்றார்கள், நாங்கள் தனி ஈழம் பெற்றிருப்போம், தனி நாடு அமைந்திருக்கும் என்று. இலங்கை இந்திய ஒப்பந்தம் மூலமாக ஏற்படுத்தப்பட்டதே 13வது திருத்தச் சட்டம். 13வது திருத்தச் சட்டம் அரசியல் அமைப்பில் ஒரு அங்கமாக இருக்கும் போது அந்த அரசியல் அமைப்பில் இருக்கும் 13வது திருத்தச் சட்டத்தை இந்த நாட்டின் அரசாங்கங்கள் மாறி மாறி ஆண்டு கொண்டிருக்கும் அரசாங்கங்கள் நிறைவேற்றாமல் இருப்பது என்பது நீங்களே அந்த அரசியல் அமைப்பை மீறுவதாக கூறுகின்றீர்கள். எனக்கு முன் உரையாற்றிய உதய கம்மன்பல பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் உரையாற்றும் போது கூறியிருந்தார், 7 ஜனாதிபதிகள் இந்த நாட்டிலே இலங்கை இந்திய ஒப்பந்தம் உருவாகிய போது இந்த நாட்டை ஆட்சி செய்திருந்தார்கள், அவர்கள் யாருமே போலீஸ் அதிகாரத்தை அமுலாக்கவில்லை என்று. அதிலிருந்து நீங்கள் எதை உணர்ந்து கொள்கின்றீர்கள்? நீங்களே அரசியலமைப்பை மீறிக்கொண்டிருக்கின்றீர்கள். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் உரையாற்றும் போது இந்த நாடு பௌத்த நாடு, பௌத்த பிக்குகளை எதிர்த்து கொண்டு எதனையும் செய்ய முடியாது, அவர்களை பகைத்து கொண்டு இந்த நாட்டிலே ஒரு தீர்வை தர முடியாது என்ற கோணத்திலே உரையாற்றியிருந்தார். நான் ஒன்று அவருக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். 2015 அவரை ஜனாதிபதி ஆக்கியது சிறுபான்மை மக்கள். அந்த அந்த மக்களது கருத்தை கூட அவர் கருத்தில் எடுக்காமல் இந்த உரையை ஆற்றியிருப்பதை இட்டு அவரை நினைத்து நாங்கள் வெட்கப்படுகின்றோம். அவருக்காக வடகிழக்கிலே தமிழ் மக்களுக்கு மத்தியிலே வாக்கு கேட்டேன் என்ற அடிப்படையிலே நான் வெட்கப்படுகின்றேன். ஆயுத போராட்டம் ஏற்பட்டதன் காரணமாகத்தான் 13வது திருத்தச் சட்டம் இன்று உருவாகி இருக்கின்றது. எமது 13வது திருத்தச் சட்டம் என்பது எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஒரு அரசியல் தீர்வல்ல. அந்த அரசியல் தீர்வுக்கு புள்ளியாகவே நாங்கள் அதை கருதுகின்றோம். எனவே எங்களுக்கு தேவை மீளப்பெற முடியாத ஒரு சமஷ்டி என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். ஏனென்றால் எங்கள் 13வது திருத்த சட்டத்தின் ஊடாக பரவலாக்கப்பட்ட அதிகாரங்களை கூட மீள பெற்று கொண்ட வரலாறுகள் எங்களிடம் இருக்கின்றது. பௌத்த பிக்குகள் நேற்று 13வது திருத்த சட்டத்தை எரிக்கின்றார்கள். நீங்கள் எரிக்கின்றது 13வது திருத்த சட்டம் அல்ல, ஒட்டுமொத்த இந்த நாட்டையே நீங்கள் எரிக்கின்றீர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பண்டா செல்வா ஒப்பந்தம் ஏற்படும் போது பௌத்த பிக்குகள் கொழும்பிலிருந்து கண்டிக்கு யாத்திரை சென்றீர்கள். இதற்காக அன்று பண்டா செல்வா ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டிருக்கும் என்றால் இந்த நாடு அழிவு பாதைக்கு சென்றிருக்காது என்பதை நீங்கள் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இறுதியாக என்னுடைய மாவட்டம் சம்பந்தமாக தற்போது அறுவடை நடந்து கொண்டிருக்கும் அந்த மாவட்டம் 63 ரூபாவுக்கு நெல்லை தனியார்கள் கொள்வனவு செய்கின்றார்கள். அங்கு நேமட்ரோடு நோய் என்னும் ஒரு நோய் அங்கு உருவாகி இருக்கின்றது. அது கொம்போஸ் மூலமாக சேதனை பசலை மூலமாக உருவாகியது. அதிகாரிகள் கூறுகின்றார்கள் மஞ்சள் நோய் என்று அதிகாரிகள் கூறுகின்றார்கள். அப்படி அல்ல, சேதன பசலையை இந்த நாட்டிலே அறிமுகப்படுத்தியதன் காரணமாகவே அந்த நோய் உருவாகி இருக்கின்றது. 120,000 130,000 செலவு செய்து ஒரு ஏக்கர் வேளாண்மையை பயிரிட்டவர்கள் இன்று 50,000 தொடக்கம் 60,000 வரை ஒரு ஏக்கருக்கு நஷ்டமடையும் ஒரு நிலை உருவாகி இருக்கின்றது. இந்த நாட்டிலே புலனறுவை, அனுராதபுரம் ஆகிய மாவட்டங்களின் அறுவடைகளை வைத்துக் கொண்டே நெல்லிற்கான நிர்ணய விலைகளை நீங்கள் தீர்மானிக்கின்றீர்கள். ஒரு மாசம்
முன்னதாகவே விதைத்து அறுவடை செய்யும் வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே படிமார்க்கெட்டிங் போர்டு நெல் சந்தைப்படுத்தும் சபை மூலம் ஒரு நெல்லிற்கு ஒரு நிர்ணயமான விலையை நிர்ணயித்து விவசாயிகளையும் விவசாயத்தையும் வடக்கு கிழக்கிலே நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.